வணக்கம். இது கோயம்புத்தூர் வெலாசிட்டி கார் டெக்கர்ஸுங்க. உங்க காரோட இன்டீரியர்ல இருக்கக்கூடிய தூசி, மண்ணு, டஸ்ட் இதெல்லாம் கிளீன் பண்றதுக்கு ரொம்ப நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிற உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ஒரு நல்ல ப்ராடக்ட் தான் கார் வேக்கம் கிளீனர். இந்த கார் வேக்கம் கிளீனர் பாத்தீங்கன்னா ஒன்லி வேக்கம் கிளீனரா மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டா இருக்கு. உள்ள இருக்கக்கூடிய குப்பை, மண்ணு, தூசி எல்லாத்தையும் கிளீன் பண்ணிக்கலாம். இதுல இன்னொரு மாடலும் இருக்குங்க, 4-in-1 டைப். இதுல என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய டஸ்ட், குப்பை, மண் எல்லாம் எடுத்துக்கலாம். அது போக உங்க காரோட டயருக்கு காத்து ஃபில் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் மானிட்டரிங் பண்ணிக்கலாம். அது போக ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு லைட் வேணும் அப்படின்னா இல்லை ஒரு எமர்ஜென்சி லைட்டும் டார்ச் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ ஆப்ஷன் இருக்கக்கூடிய 4-in-1 இந்த வேக்கம் கிளீனரும் நம்மகிட்ட இப்போ அவைலபிலிட்டி இருக்கு. இதை பற்றி மேலே நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா வெலாசிட்டி கார் டெக்கர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க.